நீ எதிர்பாராத ஒரு புதிய ஆரம்பம், an unexpected new beginning. நீங்க நம்ம லைஃப்ல எப்படி ஆயிடுச்சுனா, we've been waiting and சில நேரத்துல வெயிட் பண்றதுனால கூட நம்ம ஃபெய்த்தை விட்டுல, சில நேரத்துல டயர்ட் ஆனதுனாலே விசுவாசிக்கிறத விட்டுறோம். Because Lord, I've been waiting and I've been enough, Lord, I've become tired right now. நீங்க இத பண்ணவே போறதுல நம்ம நினைக்கிறோம். இந்த புக் பேர் பாருங்க, it's called The Journey by Billy Graham. When you read a book, இந்த journey, நம்ம வாழ்க்கையின் journey, புக் படிக்கும்போது என்ன பண்றோம், படிக்கிறோம் பாதி புக் வரதுக்குள்ள டயர்ட் ஆயி, ஆண்டவரே எல்லா பேஜும் ஒரே மாதிரி இருக்குது, இப்படிதான் என் வாழ்க்கை போது போலக்குதுன்னு சில நேரத்துல we close the book. And God is saying, boss, எந்த புக் நீ க்ளோஸ் பண்றியோ அந்த புக்கை நான் திருப்பி ஓபன் பண்றேன். Because next page திருப்பும் போது அடுத்த நியூ சாப்டர் with an unexpected beginning, with an unexpected turn, எதிர்பாராத ஒரு திருப்புமுனையை ஆண்டவர் வாழ்க்கையில வச்சு இந்த புக்கை அவர் ரீஓபன் பண்ணி சொல்றாரு, you close the book, you close the business, you close the marriage, you closed your life, but today God is saying, I am reopening everything in your life.